ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் பேக் டு குக் வித் ஃபரீனா. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பிஸ்கெட்டில் செய்யக்கூடிய ஒரு மக் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க கேட்ட உடனேயே இதை மைக்ரோவேவ் அவனில் 2 நிமிஷம் வச்சு எடுத்தால் ரெடி ஆகிடும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 10 to 12 பிஸ்கெட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எந்த பிஸ்கெட் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பிஸ்கெட்டில் ஆல்ரெடி சுகர் இருக்கும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சுகர் மட்டும் ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச பிஸ்கெட்டை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நான் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதோட 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க், அப்புறம் அரை கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு செராமிக் மக் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். மக் ஃபுல் ஆகிடாமல் ஒரு 3/4 அளவு மட்டும் கேக் பேட்டரை ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இது மைக்ரோவேவ் அவனில் ஜஸ்ட் 2 மினிட்ஸ் மட்டும் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இது மேலே சாக்லேட் சாஸ் ஊற்றிக்கிறேன். கேக் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்டாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோதான், கேக் 2 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். I'll catch you back later with another interesting recipe. Until then, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குக் வித் ஃபரீனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.